Hello guys, welcome back to the 90's family. So இந்த வீடியோவில் எங்கே போயிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எல்லாம் தமிழில் பார்த்துருப்பீங்க. ஸோ திருவண்ணாமலை போகிற வீடியோ தான் இது ட்ரிப்புன்னு பார்த்தீங்கன்னா கேங் ட்ரிப் அது மாதிரிலாம் கிடையாது, சோலோ ட்ரிப் மாதிரி தான் எனக்கு. கூட வேறு யாரும் இல்லை, அந்த எக்ஸ்ட்ரீம் ஆஃப் ரோடிங் வீடியோவில் பார்த்தீங்க இல்லையா சௌமி, அவன் தான் கூட வந்திருக்கான். ஸோ நாங்கள் 2 பேரும் தான் ட்ரிப்பு போயிருக்கோம். ஸோ சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க ஆஃப் ரோடிங்கு. ஸோ நெக்ஸ்ட்டு ரைடு எங்கன்னு பார்த்தீங்கன்னா ரைடு டு திருவண்ணாமலை. என்னடா ஃபிட் ஆகிட்டு ட்ரக்கிங்கு எல்லாம் பண்ணால் செம்மையாக பண்ணலாம். நமக்கு எங்கே கம்பெனி போயிட்டு ரூமுக்கு வந்து தூங்கிட்டு கம்பெனி போயிட்டு தூங்கிட்டு ரிப்பீட்டு இப்படியே தான் போய்கிட்டு இருக்கு கைஸ். இதுவே பார்த்தீங்கன்னா ரைடு கிளம்புற ஒவ்வொரு ரைடுமே கனவு மாதிரி தான் இருக்குது. ஏன் தூங்கிட்டு இருந்தியா? கன்ஃபார்மாக வீட்டில் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்து கிளம்புனா தான் அது கன்ஃபார்ம்ன்ற மாதிரி இருக்குது. ட்ரிப்பு நிறைய பிளான் பண்ணலாம் கைஸ். ட்ரிப்புக்கு போகிறத பற்றி நிறைய பிளான் பண்ணலாம், அங்கே போகலாம் இங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கிளம்புறது பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஆன் ஆகிடுச்சு. அது பாருங்க செம்ம. இருங்க நிறுத்தி காட்டுறேன். அதெல்லாம் நான் ஓரமாக தாண்டா நிறுத்துகிறேன். சூப்பரில் சன்செட்டு ஏரி செம்மையாக சன்செட் ஆகுறாங்க படுறா இல்லை செம்ம. வாவ், மலை ஏரி சன்செட். அதான் நீ பயப்படுற நல்லா தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே வந்துட்டோன்னா ராணிப்பேட்டை வந்தாச்சு. ராணிப்பேட்டை தான் வந்தாச்சு. ஸோ ராணிப்பேட்டையிலேருந்து தான் மேப் போட்டுட்டு போனோம். இடையில் கொஞ்சம் ஒரு சில ஜங்ஷன்லாம் வருது, அந்த ஜங்ஷனில் எங்கே ரைட்டு எங்கே லெஃப்ட்டுலாம் தெரில. அதெல்லாம் மேப்லாம் போட்டுட்டு ஒரு ஸ்ட்ரெயிட் ரோடு வரவில்ல மேப்போட ஹெல்ப்பு தேவைப்படும், அதுக்கப்புறம் மேப் தேவைப்படாது. போட்டுக்குது 88 கிலோமீட்டர் திருவண்ணாமலை. ஸோ நைட்டு ஷோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில கோப்ரோவில். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு நைட்டில் விளாக் பண்ணுறது நான். டிராஃபிக்கு வேறையா. டிராஃபிக் எவ்வளோ தூரண்டா இருக்குதா? ஓகே காய்ஸ், பார்த்தீங்கன்னா டைம் என்னாச்சுன்னா ஒரு 9,000 இருக்கும்னு நினைக்கிறேன். ரைட்லையா? சரி சரி, மணி ஒரு 9,000 இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் திருவண்ணாமலைக்கு உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக ரூம் புக் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக ரூம் போயிட்டு லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு அப்படியே கோயில்கிட்ட போய்ட்டு யார்ட்டாச்சும் விசாரிச்சுட்டு வரணும். நாளைக்கு டைமிங் எத்தனை மணி அப்படின்னு சொல்லிவிட்டு கோயில் திறக்கிறது முதல் தரிசனமே நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்துட்டோம். ஸோ இதுதான் ரூமு. ரொம்ப சின்னதாக இருக்கும், ஈஸியாக ஃப்ரேமில் செட் ஆகிடும். இதுதான் சின்ன ரூம், ஒயே ரூமு. தெரியும். ரூம் பார்த்தீங்கன்னா 700 தான் ரெண்ட்டு. ஈஸியாக சுற்றி காமிச்சேன்னா ரூம் டூரு. இவ்வளோ தான் ரூமு, ரொம்ப குட்டி ரூம், ஓயோ ரூமு. இனிமேல் தான் கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு ரிட்டன் கிளம்போம். ரிட்டன் விளாக் எடுக்கிறதா இல்லையான்னு தெரியல, பார்ப்போம். கோயிலுக்கு வந்து தரிசனமெல்லாம் முடிச்சாச்சு. குளத்தில் பாருங்க வாத்து சூப்பராக இருக்குது.
ஸோ ஓகே கைஸ், ரூமெல்லாம் வந்து செக் அவுட் பண்ணியாச்சு, எல்லாம் ரிட்டர்ன் கிளம்பிட்டோம். அப்படியே போகிறது ஸ்ட்ரெயிட்டாக என் வீட்டுக்கு போகிறதுன்னு சொல்லிட்டு அப்படியே மலையை சுற்றிட்டு போயிடலாம். இந்த கிரிவலம் போகிற ரூட்டில் அப்படியே மலையை சுற்றிட்டு பைக்லேயே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அப்படியே என் உசுரை வாங்கிட்டு போங்க. ஆமாம் ஆமாம். ஓகே கைஸ், ஒரு வழியாக திருவண்ணாமலையை விட்டு வெளியே வந்தாச்சு. இப்போ ஊரோட அவுட்ருக்கு வந்தாச்சு. இதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக ஒரே ஸ்டிச்சு ஆரணி. அங்கே எப்படியும் கொஞ்சம் டிராஃபிக் இருக்குன்னு நினைக்கிறேன். டிராஃபிக் இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாக போயிடலாம். டீலடியே கொஞ்சம் ஸ்டாப்பிங் போட்டு போக வேண்டியது தான். நான் ஒரே ஸ்டிச்செல்லாம் போவேன். ரிட்டர்ன் வீட்டுக்கு போகணும்ல, வீட்டுக்கு போய்ட்டு வந்து பார்த்துக்கக்கூடாது. இடையில ஸ்டாப் போட்டு கொஞ்சமாக ரெஸ்ட் எடுத்துன்னு கிளம்ப வேண்டியது தான். இது நல்ல பிள்ளைக்கு அழகு. ஸோ இப்போ ஏன் ரிட்டர்ன் விலாக் எடுக்கிறேன் அப்படின்னா, ஒரு சில விலாக் வந்து நேற்று எடுக்கிறதுக்குள்ளேயே இருட்டி போயிடுச்சு இல்லையா, அதனால் இப்போ ரிட்டர்ன் விலாக் வந்து பகலில் காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறேன். நைட் சீக்வன்ஸு போயிட்டு பார்த்தேன், கோப்ரோவில் ப்ளே பண்ணி பார்த்தேன், அவ்வளோ சரியில்லாத மாதிரி இருந்துச்சு. சரி ரிட்டர்னில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இதுதான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு லாங் ரைடு. இவ்வளோ லாங் வந்து ஒரே இதாக அடித்தது கிடையாது நான். இதுதான் ஃபஸ்ட்டு. சரிண்ணா, அப்போ நான் மோட்டோ வ்ளாகிங் பண்ணலை அப்படின்னாக்கா கேட்டிருந்தா அனுப்பிச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். வீட்டில் திருவண்ணாமலை போகிறேன்னா எதில் பஸ்ஸுலேயே தான் கேட்டிருப்பாங்க. பைக்லேயே கேட்டிருக்க மாட்டாங்க, பஸ்ஸுலேயே தான் கேட்டிருப்பாங்க. இல்லை பைக்கில் அப்படின்னா என்னத்துக்கு எதுக்கு பஸ்ஸில் போ அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஏதோ மோட்டோ வ்ளாக் அதெல்லாம் எடுக்கிறோம், வீடியோ எடுத்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறோம் யூடியூப்பில் அப்படிங்கிறதுனால எதுவும் சொல்லலை. நார்மலாக சொல்லாமல் அனுப்பிச்சிருவாங்களா. இருந்தாலும் கேட்டாங்க, ஏன் பைக்கில் போகிற அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. மற்றபடியில் எதுவும் சொல்லலை. இதே மாதிரி ஒவ்வொரு லாங் ரைடுக்கும் விட்டாங்கன்னா பிரச்சனையே இல்லை. அப்படியே இப்போ எவ்வளோ 135 கிலோமீட்டரா, அடுத்து அப்படியே 235 கிலோமீட்டரு, 400 500 கிலோமீட்டர் அப்படியே கேட்டுன்னு கிளம்பிட வேண்டியது தான். ஏன்னா அமௌண்ட்டும் ரெடி பண்ணிக்கணும் நம்மளும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல போலீஸ் வந்து கை போட்டாங்க. எதுக்கு போட்டாங்கன்னு தெரில. இப்படி கை காமிச்சு நிறுத்த சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். எதுக்கு நிறுத்த சொன்னாங்கன்னு தெரியல. நானும் ஹெல்மெட் போட்டிருக்கேன், பின்னாடி உட்காந்துருக்கணும் ஹெல்மெட் போட்டிருக்கிறான். எதுக்கு நிறுத்தணும்? ஏன்னா ஹெல்மெட் இல்லைனா நிறுத்தலாம், மற்றபடி செக்கிங்லாம் எதுவும் கிடையாது. சும்மா நின்றுருக்காங்க, பார்த்துட்டு நிறுத்துன்னு சொல்கிறாங்க. இப்போ நிறுத்தனே இல்லையா அதானே கேட்குறீங்க? நிறுத்தவே இல்லை, நான் பாட்டுக்கு வந்துட்டேன்.
ஓகே காய்ஸ், ஒரு வழியாக ஊருக்கு வந்தாச்சு. ரூமுன்ற ஞாபகத்தில் சொல்லுறேன், ஊருக்கு வந்தாச்சு. ஸோ அவ்வளோதான், ட்ரிப்பு இதோட எண்ட் ஆகுது. ஸோ இதுக்கு அடுத்து ட்ரிப்பு எங்கே போகிறோம்னு தெரியலை. ஸோ நெக்ஸ்ட் ட்ரிப்பு போகும்போது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய். நெக்ஸ்ட் ட்ரிப் எங்கடா பிளான் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கடா, எனக்கு சஸ்பென்ஸ் பிடிக்காதுடா. ஓகே காய்ஸ், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.